वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवा सादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. டியர் டிவோட்டீஸ், எத்தனை பேர் இருக்கு? யார் இருக்கு? ஹரிவோல் மாதாஜீஸ், பிரபுஜீஸ், இவங்க எல்லாரையும் வருக வருக வருகவென்று வரவேற்கிறேன். இஸ்கான் குலாய் மேங்களூர் சார்பில் ராதா கோவிந்தனுடைய மெர்சியோட நம்ம இன்னைக்கு இந்த ஈஷோபநிஷத்தோடு 9வது வருஷத்துக்கு போலாம். ஓகேயா? எல்லாரும் ரெடியா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஹரிவோல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, நான் எனக்கு பார்க்கலாம். ஈஸ்வரனை இந்த மற்ற ஃபுல்லா முடிச்சுட்டு அப்புறம் நான் 1வது வருஷத்துலேருந்து புதுசா அட்டன் பண்ற வாழ்க்கைலாம் எடுக்கிறேன். ஓகேயா? எஸ், ரிப்பீட் பண்ணுங்க. அந்தம் தம பிரவிஷ்யந்தி ஏ வித்யா முபாசதே. அது ஏ அந்த எஸ் இருக்கு இல்லையா? அது நீங்க தமிழ்ல பாக்குறீங்களா? ஆட் பண்ணிருக்கு. சோ அந்த எஸ்ஸுக்கு அர்த்தம், சன்ஸ்கிருத்ல எஸ்ஸுக்கு அர்த்தம் ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தேதேமோ ததோ பூய இவ தேதமோ ய உ வித்யாயாம் ரதாக. அந்தந்தம பிரவிஷ்யந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தேதமோ ய உ வித்யாயாம் ரதாக. அந்தம் தம பிரவிஷ்யந்தி ய உபாசதே ததோ பூய இவ தேதமோ ய உ வித்யாயாம் ரதாக. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்தம், அந்தம்னா அந்தம் தாமிஸ்ரம். அது என்ன அழகான வருஷம் இருக்கே, ஆரம்பம் வரமாட்டேங்கிறது. சசரே அந்த தாமிஸ்ரம் அத்த தாமிஸ்ரம் ஆகதக. அத அவ பிரம்மா படிச்ச உடனே ஃபர்ஸ்ட் என்னத்தை படிச்சாராம்? அந்த தாமிஸ்ரத்தை தான் படிச்சாராம். என்ன சசர்கே அந்த தாமிஸ்ரம் அத்தத்தாமிஸ்ரம் ஆகத்தக. அந்த தாமிஸ்ரம்னா என்ன? அந்த டெத்தை பத்தி புரியாதது, நான் இந்த உடல் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறது, அந்த அறியாமைகள் எல்லாம் அந்த தாமிஸ்ரம்னு சொல்லுவோம். பாகவதத்தோட வருஷது. சோ அந்தம் அப்படிங்கிறது ஆழ்ந்த அறியாமை. தமன நமக்கு தெரியும். ஓம் அஜான திமிராந்த சொல்றோம் இல்லையா? திமிர். அது தமன என்ன? தமோ குணம் ரொம்ப இழிவடைந்த குணம் இல்லையா? மாதிரி குணம். சோ தமன இருள். பிரவிஷ்யந்தினா உள்ள நுழையிறது, பிரவேசிக்கிறது. ஏ வித்யா அவித்யா. அவித்யான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அறிவில்லாமை, அறிவே இல்லையே அப்படிம்போமே. அது தத்தோ பூய இவ. பூய இவ. பூய இவனா இன்னும் இன்னும் இன்னும்னு அர்த்தம். இன்னும் வேணும், இன்னும் வேணும். இவனா இங்க ஆக்சுவலா இவங்கிறதுக்கு போன்றங்கிறத விட என்ன சொல்றது, சொல்லலாம். தே தேவர்கள். தமோ ஒன்ஸ் அகைன் இருள். சாரி கூட. வித்யாயாம் வித்யா அவித்யா. இப்பதான் அவித்யா பார்த்தோம், அறிவின்மை. சோ வித்யானா அறிவு, வித்யா அவித்யா. ரதா என்ன? ஈடுபட்டு இருக்கிறது. நம்ம எதுல ரத்தா படிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தரம் கதயந்தஸ்ச மாம் நித்யாம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஓ, அது ரமந்தி, ஈடுபட்டு இருக்கிறது. ஓகே, யார் மொழிபெயர்ப்பு படிக்கிறேன்? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தம் ஆழ்ந்த அறியாமை, தம இருள்,
பிரவிசந்தி பிரவேசிக்கின்றனர். ஏ எவர் அவித்யாம் அறிவின்மையை உபாசத்தை வழிபடுகின்றனர். தத அதைவிட பூய இன்னும் அதிகமான இவ போன்ற தே அவர்கள் தம இருள் ஏ எவர் பூ கூட வித்யாயம் அறிவில் ரதா ஈடுபட்டு இருப்பவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அறியாமையின். ஹரே கிருஷ்ணா. படிங்க படிங்க மாதாஜி படிக்கிறீங்களா? பிரபு படிக்கிறீங்களா? அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அறியாமையின். படிங்க படிங்க. அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகினுள் பிரவேசிக்கின்றனர். பெயரளவில் வித்யாயை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களே மேலும் மேலும் மோசமான நிலையை அடைகின்றனர். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த வருஷத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா வித்யா அவித்யா. வித்யாங்கிறது என்ன தெரியுமா? நம்ம இந்த ஆக்சுவலா வித்யாங்கிறது என்னன்னாக்க நம்ம பகவானை பற்றி தெரிந்து கொள்றதுதான் வித்யா. வித்யாங்கிறதுக்கு இந்த பகவத்கீதையில செல்ஃப் ரியலைசேஷன் அதை என்ன சொல்றா? வித்யானா செல்ஃப் ரியலைசேஷன். நான் இந்த உடம்பல்ல, நான் ஆத்மா. அதுதான் உண்மையான வித்யா. எத்தனை பேர் அதில் எந்த காலேஜ்லாம் சொல்லிக் கொடுக்குறா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு காலேஜ்ல சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஸோ காலேஜ்ல சொல்லிக் கொடுக்குற மற்ற அறிவெல்லாம் வித்யா கிடையாது. அதுக்குதான் அதனாலதான் என்ன சொல்றா? வித்யா காரணமாக நம்ம இங்க பிறந்துட்டோம். நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா அதையும் விட மோசமானது என்ன தெரியுமா? அறக்குறையா உண்மையான வித்யாவை கத்துக்காம அறக்குறையா வித்யாவை கத்தின்னு இருக்கா இல்லையா? அது இன்னும் மோசமான நிலை. புரிஞ்சுட்டா? நம்ம தமிழ்ல சொல்லுவோமே குறை என்ன இல்ல, அது குறை கூடன்னு தழும்பாது இல்ல. தமிழ்ல ஒரு ப்ராவர்பு உண்டு, அறக்குறையா படிச்சுட்டு என்னமோ பண்ற அப்படின்னு சொல்லுவா அந்த ப்ராவர்புல. சோ இங்க உண்மையான வித்யாவை தெரிஞ்சுக்காதவா இன்னும் மோசமான நிலை. யாரை விட? அதுக்கு முட்டாளாவே இருந்துட்டு போலாம். புரிஞ்சுதா நான் சொல்றது? முட்டாளா இருக்கிறது பெட்டர், அறிவே இல்லாம இருக்கிறது பெட்டர். எதை விட? உண்மையான அறிவை பெறாததை விட அறக்குறையான அறிவை பெறுவதனால. ஏன் இந்த அறக்குறையா அறிவு உள்ளவா நமக்கும் உபதேசம் பண்ணுவா. ஐயோ நீ என்ன, உனக்கு வேலையே இல்லையா? காத்தாலேருந்து ராத்திரி மட்டும் இப்படி கிளாஸ்ன்னு உட்கார்ந்துருக்கேன்பா. அது அறகுறை அறிவு. சோ அதை விட அறிவே இல்லாம இருந்துட்டு போலாம். அறிவே இல்லாதவா இவா என்ன படிக்கிறானே தெரிஞ்சுக்க மாட்டான். அறிவு உள்ளவா நம்ம பாகவதம் படிக்கிறோங்கிறத தெரிஞ்சுட்டு உனக்கு வேற வேலை இல்ல, இதை உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கான்பா. ஓகேயா? புரிஞ்சுதா? அவித்யாவில் ஈடுபட்டு உள்ளவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகத்துக்குள்ள பிரவேசிக்கிறார். ஓகே, நம்ம மேல இருந்தோம் பகவானோட இதுல உலகத்துல, இந்த இருள் நிறைந்த உலகத்துக்கு சேர்ந்துட்டோம். ஏன் வந்தோம்? அறியாமைனால வந்தோம். என்ன அறியாமை? பகவானோட உலகத்துல உட்கார்ந்துட்டு பகவானுக்கே எல்லாரும் பக்தி பண்றாளே, பகவானுக்கே எல்லாரும் இவ்வளோ வீழ்ந்து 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 தொண்டு பண்றாளே, ஏன் எனக்கு பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு ஒரு நினைப்பு வந்துருது. இல்லைன்னா என்ன, பகவான் இவ்வளோ அனுபவிக்கிறாரே நானும் அனுபவிக்கணுமே அந்த மாதிரி அப்படின்னு ஒரு ஆசை வந்துருது. ஸோ அந்த ஆசைய பரமாத்மா புரிஞ்சுட்டு, போப்பா கீழே அழகான உலகம் இருக்கு, அந்த உலகத்துல போய் அனுபவிச்சுட்டு வான்னு அனுப்பினார். இந்த உலகம் நம்ம இருக்கிற உலகம் தமோ உலகம், இருள் நிறைந்த உலகம். ஏன்னா இந்த உலகத்துல சன் வந்தாதான் லைட். கரெக்ட். ஆனா இருள்னு ஏன் சொல்றோம்? இது இங்க சூரியன் இல்லைன்னா நமக்கு வெளிச்சம் கிடையாது. ஆனா பகவானோட உலகம் அப்படி இல்லையே. சொல்லுங்க, யாருக்கு அந்த வருஷம் தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நீங்க எல்லாரும் 15 சாப்டர் படிக்கிறேன், அதுல ஒரு வருஷம் இருக்கு, பகவானோட உலகத்துல சூரியனுக்கு அவசியம் இல்லை, சூரியன் இல்லாமலே பகவானோட உலகம் பிரகாசிக்கும். சரி, புக் இருந்தா எடுத்துக்கோங்க, 15.6 நினைக்கிறேன். அதுல பாருங்க, ந தத் பாசயத்தே சூரியோ ந சசாங்கோ ந பாவகஹ. ந தத் பாசயத்தே சூரியோ, என்னோட உலகத்துக்கு சூரியன் அவசியம் இல்லை. ந சசாங்கோ, சந்திரனுக்கு அவசியம் இல்லை. ந பாவகஹ, காற்றுக்கு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட என்னுடைய லோகத்துக்கு வரவா திரும்பி வரமாட்டா. எத்தாமம் தத்தாமம் பரமம் மம. அப்படிப்பட்ட உலகத்துக்கு யாராவது போயாச்சுனாக்க கீழே திரும்பி வரமாட்டா.
புரிஞ்சுதா? சோ இருள்னு ஏன் சொல்றோம்? பகவானுடைய அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, எங்க கோலோகத்துல உள்ள வெளிச்சம் அது பூர்புவ ஸ்வக மகரலோகம் ஜனலோகம் சத்தியலோகம் அதெல்லாம் தாண்டி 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 வர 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 இந்த பூர்லோகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அது கொடைய கமுத்தி வச்சோன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி கொடைய தலைகீழ வச்சோன்னா அந்த மாதிரி அந்த பகவானுடைய வெளிச்சத்தை இந்த இருள் அந்த கொடைய சூரியனை மறைக்கிற மாதிரி மறைச்சிருது. புரியுறதா நான் சொல்றது? இமேஜின் பண்ணி பாருங்க. மேலேந்து பகவானோட வெளிச்சம் வருது நமக்கு. நம்ம அதை கொடை வச்சு மறைச்சுட்டு கொடைக்குள்ள நம்ம நின்னோம்னா நமக்கு அந்த சூரியன் வருமா? வராது. அதே மாதிரி இந்த உலகமானது மெட்டீரியல் உலகம்ங்கிறத மாயாதேவி எப்படி படைச்சிருக்கா? அந்த கொடை சூரியனை மறைக்கிற மாதிரி பகவானுடைய அந்த வெளிச்சத்தை மறைக்கிற மாதிரி அவ ஒரு இருள் அங்க போட்டுட்டா. அதனாலதான் செயற்கையா பகவான் ஒரு சூரிய தேவனை அனுப்பி, சந்திர தேவனை அனுப்பி, வருண தேவனை அனுப்பி, இந்திர தேவனை அனுப்பி, ஐயோ இந்த போங்கப்பா எல்லாரும் இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ளவாள்லாம் என்னை பத்தி புரிஞ்சுக்காம பொறாமப்பட்டு இந்த இருளான உலகத்துக்குள்ள பிரவேசிட்டா, போய் அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, பாவம் பகவானுக்கு நம்ம மேல அவ்வளவு கருணை. ஸோ போய் அவளுக்கு மழையை கொடு, அவளுக்கு பழத்துல எல்லாம் டேஸ்ட் யார் கொடுக்குறான்? சந்திரன். இந்த காய்கறியில எல்லாம் ஜூஸ் வரும் இல்லையா, வெள்ளரிக்காயில எல்லாம், அதெல்லாம் சந்திரன். ஓகேயா? போலாமா நம்ம பொருளுரைக்கு? இருக்க மாதாஜி பிரபுஜி? ஓ ஹரி போல். படிக்கிறேன்ல மாதாஜி? யாராவது? ஒருத்தர் ஒருத்தரா படிங்க. நிறைய பேராகிராஃப் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. வித்யா அவித்யா ஆகிய இரண்டையும் இந்த மந்திரம் ஒப்பிடுகிறது. அவித்யா எனப்படும் அறியாமை ஐயமின்றி அபாயகரமானதாகும். ஆயினும் வித்யா எனப்படும் அறிவானது தவறானதாக அல்லது தவறாக வழிநடத்தப்பட்டதாக இருக்கும் போது அது மேலும் அபாயகரமானதாகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் முந்தைய காலகட்டங்களை காட்டிலும் தற்போதைய சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமானதாகும். நவீன நாகரிகம் அனைவருக்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. ஆயினும் விளைவு யாதெனில் மக்கள் முன்பை காட்டிலும் மிகவும் மகிழ்ச்சியற்றவர்களாகவே வாழ்கின்றனர். வாழ்வில் மிக முக்கிய பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்துவிட்டு பௌதீக முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுவதே இதற்கான காரணமாகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப ஈஸி. இதுல புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. நம்ம போன்ல இந்த அது என்ன சொல்றது, நெட் என்ன ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் என்னெல்லாமோ இருக்கே, அதுல ஆகா இது தெரியுது அது தெரியுதுன்னு கத்துக்கிறாளே மனுஷா, அதெல்லாம் உண்மையான அறிவா? அதுவும் பயன்படுத்தலாம். நம்மளும் அதுல தான் கத்துட்டு இருக்கோம் வேதாபேஸ். ஆனா நான் ஜென்ரலா அறியாமை உள்ளவாளை பத்தி பேசிட்டு இருக்கேன். உண்மையான அறிவு இல்லாதவா இதுதான் ஓகே உண்மையான அறிவு அப்படின்னு நினைச்சுன்னு தப்பா கத்துக்கிறா பத்தியல்லா, அவளை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். நமக்கெல்லாம் உண்மையான அறிவுனா என்னன்னு தெரியும். நம்ம கரெக்டா நெட்ல போனோம், வேதாபேஸ் தான் போடுவோம், வேதாபேஸ் தான் படிப்போம், அதுல இருந்து இந்த எல்லா புக்கையும் எடுத்து படிப்போம். ஆனா எல்லாரும் அப்படி இல்லை இல்லையா? அவித்யா உண்மையான அறிவு இல்லாதவாள்லாம் ஏதோ அறிவை போய் உண்மையான அறிவு அப்படின்னு நினைச்சுட்டு அவ அதை கத்துட்டு அது இன்னும் டேஞ்சரஸ். இந்த குழந்தைகள் கையில எல்லாம் மொபைல கொடுத்து கண்டதெல்லாம் பாக்குறா பாருங்க, அது இன்னும் டேஞ்சரஸ் இல்லையா? அது மாதிரிதான் இது. என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறோம். வித்யா நினைச்சுன்னா அணுகுண்ட கண்டுபிடிச்சான். இப்ப என்ன ஆறுது? அது நாலேஜ் தானே. வித்யாங்கிறது என்னது? அதை அணுகுண்ட கண்டுபிடிச்சு இப்ப ஒன்னு அடிச்சுக்குவா, என்ன அடிச்சுக்குவா, ஒரு நாடு இன்னொரு நாட்டு கொல்லவா அப்படின்னு அலைஞ்சுட்டு இருக்கா. ஸோ அதனாலதான் எப்ப அந்த அணுகுண்டை எதுக்காக தான் உபயோகப்படுத்தணும். ஸோ நிறைய மெடிக்கல்ல எல்லாம் கூட உபயோகப்படுத்துறா. அது கிரியேட்டிவ் பர்பஸ்க்காக உபயோகப்படுத்துறா. இந்த மாதிரி டிஸ்ட்ரக்டிவ் பர்பஸ்க்காக பண்ணலாம். ஸோ அதுதான் கரெக்டான வித்யா என்ன அவித்யா என்னன்னு புரிஞ்சுக்கிறது. குண்டு பண்றதுல தப்பு கிடையாது. அது எப்போ எங்க எந்த காரணத்துக்காக எவ்வளவு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு யூஸ் பண்ணணும். அப்படி இல்லாம குண்டை பண்ணிட்டேன், நானா இருக்கக்குள்ள கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அது அவித்யாவை விட மோசமாகும். இதுக்கு நீ இதை கண்டுபிடிக்காமலே சும்மா கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு உட்கார்ந்து இருக்கலாமே பான்னு இருக்கும் இல்லையா? போலாமா? அடுத்தது ஹரே கிருஷ்ணா. படிங்க. இன்னொரு மாதாஜி படிக்கிறேன்னா யாருன்னு தெரியல. மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
2 பேர் படிக்க வந்தேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண படிங்க மாதாஜி. மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வித்யா என்பதை பொறுத்தவரையில் முழுமுதற் கடவுளே எல்லாவற்றின் உரிமையாளர் என்பதையும் இந்த உண்மையை மறைந்திருப்பதை அறியாமை என்பதையும் முதல் மந்திரம் மிகவும் தெளிவாக விளக்கி உள்ளது. வாழ்வின் இந்த உண்மையை மனிதன் எந்த அளவிற்கு மறைக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் இருளில் இருக்கின்றான். இந்த கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் கல்வியில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெற்றுள்ள கொஞ்சம் பெருசாக இறை உணர்வு அற்ற சின்னதா இருக்கு, அதனால கொஞ்சம் நான் பெருசு பண்ண ட்ரை பண்றேன். இருவோம் இப்ப தெரியுதா? தெரியுது மாதாஜி. உண்மை மனிதனின் எந்த அளவிற்கு மறைக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் இருளில் இருக்கின்றான். இந்த கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் கல்வியில் பெயர் அளவிலான முன்னேற்றத்தை பெற்றுள்ள இறையுணவற்ற நாகரிகமானது குறைந்த கல்வியை பெற்றுள்ள நாகரிகத்தை காட்டிலும் மிகவும் அபாயகரமானது. என்னது? கடவுளை பற்றிய விஷயங்கள் இல்லாத எந்த கல்வியாக இருந்தாலும் அபாயமுடையது. இது நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சிருக்கோம் எங்கேயோ, ஞாபகம் இருக்காது? தெரியல. பகவானை பற்றி இல்லாதது, பகவானை பற்றி இல்லாதது எதுவுமே நம்ம அதை பத்தி பார்க்கவும் கூடாது, படிக்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது. பிரஜல்பாங்கிறது என்னது? பகவானை பற்றி இல்லாமல் மற்ற எல்லா கதையும் பிரஜல்பா. ஓகே, சோ இங்க அதான் கொடுத்திருக்கு. என்ன? பகவானை பற்றிய விவரங்கள் இல்லாத எந்த கல்வியும் அபாயகரமானது. சோ பகவத்கீதா, பாகவதம் இதெல்லாம் நம்ம கத்துனாதான். எதுக்காக சொல்றா? இதனாலதான் நம்ம மேல் உலகத்துக்கு போக முடியும். நம்ம வந்தது வந்தாச்சு, விழுந்தது விழுந்தாச்சு, வேற வழி கிடையாது. நமக்கு இப்போ மேல போய்தான் ஆகணும். போகலனாலும் பகவான் கூட்டிட்டு தான் போவார். அது எப்போ? திருப்பி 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 எக்கச்சக்கமா ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி எடுத்து ஆத்தியாத்மிக், ஆதி பௌத்திக், ஆதி தெய்வீக் அப்படின்னு ஒவ்வொரு கஷ்டங்கள்ல சுழன்று அதே இந்த 3 என்னன்னு நான் சொன்னேன். இப்போ யாராவது எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? 3 விதமான துக்கங்கள் சொன்னேன். நம்மளாலே ஆக்குற பிரச்சனைகளுக்கு நான் இப்ப கல்லு அடிச்சுக்கிறேன், அது ஆத்மீக நம்மளா பண்ணிக்கிறது மாதாஜி. ஆத்மீகம் பௌதிகங்கிறது இப்போ நான் ரோட்ல போயிட்டு வேற ஏதாவது ஸ்கூட்ல வந்து இடிச்சுட்டா அது வந்து ஆதி பௌதிக. ஆதி தெய்வீகது இந்த மாதிரி பிரளயம் வர்றது, கருணம் வர்றது ஆதி தெய்வீக மாதாஜி. பௌதிகம்ங்கிறது இயற்கையில, இயற்கையில இருந்து வருது. பகவானுடைய இயற்கையில நம்ம சுற்றி முற்றத்துல ஒரு தண்ணி தேங்கி இருக்கு, கொசு இருக்கு, அது வந்து கடிச்சு மலேரியா வருது. பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஏதோ சண்டை போட்டு அவன் அடிச்சு குடிச்சு நம்ம என்னமோ பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டான். சோ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் பௌத்திக். ஆதி தெய்வீக்குங்கிறது பகவானா. எல்லாரும் பகவானா தான் கொரோனா கொடுத்தாங்கிறா. ஏன்னா நிறைய வேண்டாத உயிரினங்கள்லாம் நிறைய இருக்கு, கொல்லணும்னு கொடுத்தா. பகவான் எப்படி வேண்டாத உயிரினங்கள் எல்லாம் ஒரே இடத்துக்கு வரவழைச்சு ஒரே எதிரியா கொண்டுடலான்னு குருக்ஷேத்திர வாரம் பண்ணினார் இல்லையா? போய் ஒருத்தர யாரு கொல்றது? எல்லாரும் ஒரு இடத்துக்கு வரவழைச்சார், டமால் டுமில்னு அங்கேயே கொண்டுட்டாரு. சோ அந்த மாதிரி நம்ம வந்து இப்ப என்ன, பகவானை பத்தி எந்த விஷயம் இல்லையோ அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே நம்ம படக்கூடாது. ஓகேயா? 3 விதமான இதுகளை பத்தி, யோகத்தை பத்தி, யோகம், கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா. அடுத்த பேராகிராஃப் யார் படிக்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. மாதாஜி படிங்க. கர்மிகள், ஞானிகள், யோகிகள் என்னும் பல வகையான மனிதர்களில் கர்மிகள் என்போர் புலனுணர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள். நவீன நாகரிகத்தில் உள்ள 99.9 விழுக்காடு மக்கள் தொழில்துறை, பொருளாதார முன்னேற்றம், சமூக சேவை, அரசியல் சேவை முதலிய
அடையாளங்களின் கீழ் புலனுகர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வெல்லா செயல்களும் முதல் மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ள இறை உணர்வினை தவிர்த்துவிட்டு ஏறக்குறைய புலன்களின் திருப்தியை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இது என்னது முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னு தெரியுமா? முதல் ஸ்லோகம் ஈஷாவசியம் இதம் சர்வம். இறை உணர்வு எல்லாமே பகவானோடது. நம்ம கிட்ட இருக்கிறது சரி, நம்ம உடம்பு சரி, நம்மளோட புலன்கள் சரி, சொத்து சுகம் எல்லாமே சரி, எல்லாமே பகவானோடது அப்படின்னு யாருக்கு என்ன இல்லையோ அவ ஒரு திருடன் அப்படின்னா ஈஷாவசியா பிரின்சிபிள்னு பேரு அதுக்கு. ஈஷாவசியா பிரின்சிபிள்னா என்ன? பகவானோடதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டு அந்த பகவானுக்கு ஒரு நன்றி கூட சொல்லலைன்னா நம்ம திருடனா இல்லையா? யாரோ ஒருத்தரோட சாமானை எடுத்து நம்ம யூஸ் பண்ண நம்மள திருடன் தானே சொல்லுவா. ஓகே, அதான் சொல்றது ஃபர்ஸ்ட் வெர்ஸ்ல. ஓகேயா? அட்டன் பண்ணாத வாழ்க்காக சொன்னேன். ஈஷாவசியம் இதம் சர்வம், எல்லாம் அந்த பகவானோடது. தேன தெக்கேன புஞ்சித்தா, நமக்குன்னு ஒவ்வொரு கோட்டா கொடுத்துருக்கான் பகவான், அதுல சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு நிறைய பேர் இருக்கா, எனக்கு எவ்வளவு கிடைச்சதுங்க பார்க்க மாட்டான், பக்கத்துல உள்ள வாழ்க்கை எவ்வளவு கிடைச்சதுன்னு பார்ப்பான். அந்த காலத்துல எல்லாம் இந்த சேலரி ஸ்லிப்னு ஒண்ணு வந்துட்டு இருந்தது. அத நம்மளோட நம்ம வாங்கின்னு வந்தோம்னா வெளியில் நிறைய பேர் நின்றுட்டு இருப்பா, உன் சேலரி ஸ்லிப்பை காட்டு காட்டு காட்டுன்னு பிடுங்கி பாக்குறதுக்கு. சோ அந்த மாதிரி அது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. நமக்கு அதுக்கு பேரு தான் நமக்குன்னு கொடுத்த கோட்டால நம்ம இல்லாம அடுத்த வாழ்க்குன்னு உள்ளதுல ஆசைப்படக்கூடாது. தேன தெத்தேன பூஞ்சித்தா மாகிருதா கஸ்யஸ் வித்தனம், தனம் அந்த சொத்துல. அதுதான் ஃபர்ஸ்ட் வெர்ஸ். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இப்ப யார் படிக்கிறேன்? படிச்சவாளே படிக்கணும்னா திருப்பி இன்னும் படிங்க படிங்க. பகவத்கீதையின் 7.15 கூறப்பட்டுள்ளபடி முழுமையான புலனுணர்ச்சிகளில் ஈடுபட்டுள்ள மக்கள் மூடர்கள் அல்லது கழுதியாவார்கள். கழுதை முட்டாள்தனத்தின் சின்னமாகும். கவர்ச்சியான பயனற்ற நோக்கத்தில் மட்டும் ஈடுபட்டவர்கள் ஸ்ரீ ஈஷோ பதிஷத்தபடி அவித் மாலை வழிபடுகின்றனர், அவித்யாவை வழிபடுகின்றனர். மேலும் கல்வியில் யாரோ என்ன டிஸ்டர்ப் பண்ணிருக்காமா மாதாஜி? நீங்க படிங்க, நான் மியூட் பண்ணிட்டேன் பிரபு, நீங்க படிங்க. ஓகே. மேலும் கல்வியில் முன்னேற்றம் என்ற பெயரில் இத்தகு நாகரிகத்திற்கு உதவக்கூடிய முறையில் செயல்படுவோர் உண்மையில் புலன்கட்சியில் முற்றிலுமாக ஈடுபட்டவர்களை காட்டிலும் அதிகமான தீங்கினை ஏற்படுத்துகின்றனர். இறையுணர்வற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்புக்குள்ள ரத்தினத்தை போன்று அபாயமானதாகும். ரத்தினத்தினால் அலங்கரிக்கப்பட்டுள்ள நாகப்பாம்பு அவ்வாறு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் மிகவும் அபாயமாகும். ஹரி பக்தி தோயா தவ என்னும் நூலில் இறையுணர்வற்ற மக்களின் கல்வியானது பிணத்திற்கு சமம். பிணத்திற்கு செய்யப்படும் அலங்காரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒரே நிமிஷம் இருங்க பிரபு, நீங்களே படிக்கலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இந்த பகவத்கீதையில 7.5 என்ன சொல்றா? 4 விதமான மக்களை சொல்றா. யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். 4 விதமான மக்கள். பகவான் கிட்ட போவே மாட்டா, தப்பி கூட மழைக்கு கூட கோவில்ல ஒதுங்க மாட்டாம்போ இல்லையா? அந்த மாதிரி. மாம் துஷ்கிருத்தினோ மூடா, மூடர்கள் பிரபத்தியந்தே நர அதமா, நராதமா, மனிதர்களையே கீழ்த்தரமானவர்கள். ஓகே, மூடா நராதமா, மாயையா அபகிருத்த, அப்பாடி அப்படி மாயையில ஒன்று இருக்கிறவா. மாயையா அபகிருத்த ஞானம் ஆசுரம் பாவம் ஆசிரித்தக, அசுரர்களோட அத்தனை குணங்களும் இருக்கும். இவா 4 பேரும் யாரெல்லாம்? மூடா, நராதமா, மாயையா அபகிருத்த, ஆசுரம் பாவம் ஆசிரித்த. ஓகேயா? சோ இவா 4 பேரும் பகவான் கிட்ட மறந்து போய் கூட போயிட மாட்டோம். ஆனா அப்படிப்பட்ட முட்டாள்கள்
அவளதான் ஈஷோபனிஷத் அவித்யால இருக்கா அப்படின்னு சொல்றது. அவித்யாவை வழிபடுகின்றனர். அவ வித்யாங்கிறது என்னது? பகவானை வழிபடுது. அவித்யாங்கிறது என்னது? மேபி பூதம் பிசாசு இதெல்லாம் கூட பண்றாளா மாதாஜிங்க கூடாது, நிறைய இடத்த பண்றா. நாங்க இப்ப எங்க போனோம்? நான் எங்கேயோ போனேனே யாத்ரா, கிஷ்கிந்தா, உடுப்பி கிஷ்கிந்தாலாம் இப்ப போயிட்டு வந்தோம்ல. அப்போ அந்த கிஷ்கிந்தால ஒரு மரம் ஏதோ ஒரு இடத்துல நாங்க இந்த கோதண்டராமர் கோயிலுக்கு போகும்போது வழியில இருந்தது. அந்த மரத்துல பார்த்தா அப்படி ஒரு துணி கிணின்னு கட்டி வச்சிருக்கா. அதுல எழுதி வேற வச்சிருக்கா, பழைய காலத்துல கல்லுல எழுதி வச்சிருக்கா, யாருக்கு என்ன ஆசை நிறைவேறணுமோ இந்த மரத்தை கும்பிடுங்க, உங்க ஆசை நிறைவேறிடும். இந்த மாதிரி இந்த எத்தனை இடத்துல நம்ம பார்த்திருப்போம். மரத்தை பண்ணு, இல்ல அந்த கல்லுக்கு இது பண்ணு, என்னெல்லாமோ சொல்லுவா. இதெல்லாம் என்ன? அவித்யால வழிபடுறதுன்னு அர்த்தம். ஓகேயா? இப்ப எல்லாமே நீங்க சிட்டில எல்லாமே பெரிய பெரிய கோவில் இருந்தா கூட அதுல ஒரு மரம்னு இருந்துடவே கூடாதுப்பா. நம்ம இந்தியால மரம் இருந்தா மனுஷன் ஆரம்பிச்சிருவா, அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு. ஓகே, சோ அதுதான். அடுத்தது இன்னொன்னு என்ன ரொம்ப அழகான விஷயம் சொல்றா. அப்படியே நமக்கு கொஞ்சம் ஏதோ அறிவு அவித்யா இல்லாம கொஞ்சம் அறிவுக்கு நம்ம வரதா இருந்தாலும் அது எப்படி பகவானை பற்றி இல்லாமல், பகவானுக்காக இல்லாமல், அதுக்கு ஆப்போசிட் என்னது? புலனுணர்ச்சிக்காக. நம்ம அவ்வளோ படிச்சுட்டு அந்த ஞானத்தை ஃபுல்லா புலனுணர்ச்சிக்காக நம்ம ஈடுபட்டோம்னா நம்மள மாதிரி முட்டாள் வேற யாருமே கிடையாது. இந்த இவாள்லாம் பாருங்களேன், யாரு பேர் என்ன, பாலிட்டிஷியனுக்கு என்ன சொல்லுவோம்? அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகள்ல சில பேர் நிறைய படிச்சுவான்னு இருப்பான். படிச்சுட்டு அந்த அவ்வளோ அறிவை அரசியலுக்காக பயன்படுத்தணுமா? சோ அவ எல்லாரும் யாருக்கு ஈக்குவல்? அவித்யாக்கு தான். அவ படிச்ச படிப்புக்கு பிரயோஜனமே கிடையாது. ஓகே, இது எதுக்கு சமம் சொல்றா? நான் வந்து அறிவு டிகிரிக்கு மேல டிகிரி வாங்கிட்டு பகவான்னா என்ன, பகவானுக்கு சேவ் பண்றதுன்னா என்ன தெரியாதவா அந்த டிகிரியோட அழகு வீட்டுல அப்படியே ஃப்ரேம் பண்ணி போட்டிருப்பான் இல்லையா, அந்த அழகை எதுக்கு பிரபுபாதர் ஒப்பிடுறார்? பாம்போட தலையில ரத்தினம் இருக்கும் இல்லையா, சில பாம்புல உண்டு அப்படி சொல்லிக்கும். அது அந்த ரத்தினத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? பாம்பு பக்கத்துல போய் நம்ம எடுக்க முடியுமா? அது இன்னொன்னு என்ன, உயிர் போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் உயிர் இருக்கும்போது மதிக்க மாட்டான். உயிர் போனதுக்கு அப்புறம் அதுக்கு நகை போட்டு, அதுக்கு நானே பார்த்திருக்கேன். அது என்ன, அந்த பவுடர் தான் போட மாட்டான், மற்ற எல்லாம் அந்த சென்ட்டு கிண்டெல்லாம் வேற போட்டு அப்படி பெரிய பொட்டு வச்சு காதுலலாம் பெருசு பெருசா சில பேர் போட்டு விடுவான் டூப்ளிகேட். அது அந்த பொணத்தை நன்றாக அலங்கரிக்கிறதுக்கு ஈக்குவல். எது? உபயோகம் இல்லாத கல்வி, பகவானை பற்றி சொல்லாத கல்வி, பகவானுக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்தாத கல்வி, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ஈக்குவல். புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. இப்ப போலாமா? போலாம் மாதாஜி. ஓகே. அலங்காரத்துக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் பல்வேறு இதர நாடுகளிலும் வருத்தத்துக்குரிய உறவினர்களின் இன்பத்திற்காக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் வழக்கம் காணப்படுகிறது. அதுபோலவே பௌதீக வாழ்வில் என்றென்றும் தொடரக்கூடிய துயரங்கள் மேலோட்டமாக மறைப்பதற்கான பணியை நவீன நாகரிகம் செய்து வருகிறது. இவை இவ்வளவு செயல்களும் புலனுணர்ச்சிக்காக நோக்கமே வேண்டுள்ளன. ஆயினும் புலன்களுக்கு மேலே மனம் உள்ளது, மனதிற்கு மேலே புத்தி உள்ளது, புத்திக்கு மேலே ஆத்மா உள்ளது. எனவே உண்மையான கல்வியின் நோக்கம் ஆத்மாவின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து தன்னுணர்வை பெறுவதாக இருக்க வேண்டும். அதற்கு உணர்விற்கு வழிவகுக்காத எந்த ஒரு கல்வியும் அவித்யா அறிவின்மை எனவே கருதப்பட வேண்டும். அதற்கு அவித்யாவை வளர்த்தால் அது அறியாமையின் மிகவும் இருளை கீழ்த்திற்கு இட்டு செல்லும். ராதே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது என்ன வருஷம் தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் ஆச்சாரியர்கள் நிறைய நம்ம சீனியர் டிவோட்டிஸோட லெக்சர்லாம் கேட்டிருக்கேன். நிறைய ஆச்சாரியர்கள் அவளோட விளக்கத்திலையும் எழுதியிருக்கா. என்ன தெரியுமா? ரொம்ப அழகான விஷயம். ஷீலா பிரபுபாதர் எந்த பொருளுரை இப்படி எழுதினாலும் இல்ல, தானா எந்த விஷயத்தையும் எழுத மாட்டார். கிருஷ்ணரோ பகவானோ சொல்லியிருக்கிறத தான் எழுதுவார். ஒரு வெர்ஸுக்கு பொருளுரை எழுதும் போது இன்னொரு வெர்ஸ்ல இருக்கிற விஷயத்தை எழுதுவார்.
அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த இங்க கொடுத்திருக்கு பாருங்க, புலன்களுக்கு மேலே மனம் உள்ளது, மனத்திற்கு மேலே புலன்கள் உள்ளது, புத்திக்கு மேலே ஆத்மா உள்ளது. இதெல்லாம் என்ன வரிசை தெரியுமா? 3.42. யார்ட்டையாவது புக் இருக்கா? படிங்க பார்க்கலாம். இந்திரியானின் பரான்யா குரு இந்திரிய பரமனக மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தியே பரதஸ்து சக. மொழிவுரை படிக்கிறேன், அதுக்கு பொருளுரை 3.42 தமிழ். நான் படிக்கிறேன் மத்தஜி. படிங்க மத்தஜி. 3வது அத்தியாயம் சாப்டர் 42வது வருஷம். இந்திரியானின் பரான்யாகூர் அப்படின்னு இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ண. அதே தானே கொடுத்திருக்கீங்க பார்த்தலாம். அதான் அவர் எப்பயுமே அப்படிதான் எழுதுவர் தெரியுமா? அதுக்காக தான் நம்ம ஆஸ் இட் இஸ்ன்னு சொல்றோம். பிரபுபாதர் மட்டும்தான் தன்னோட கருத்து அதுக்குள்ள போடாம பகவானோடு சொன்னதையே எழுதினது அவர் மட்டும்தான். ஓகே, சரி. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அந்த நமாம் துஷ்கிருத்தினோ மூடா. இப்ப பார்த்தோம் இல்லையா, மூடா நராதமா. இந்த வருஷம் 7.15 பார்த்தலாம். ஃபுல்லா பொருளுரையில 7.15 எழுதுறாரு அவர். ஓகே, இதுக்கு அர்த்தம் என்ன? இதுக்கு அர்த்தம் இங்க பாருங்க. இப்ப ரொம்ப நல்லா கவனிக்கணும். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான வருஷம், ஆனா புரிஞ்சுக்கிறது ஈஸியான வருஷம். நமக்கு கண்ணு இருக்குன்னு வச்சுப்போமே, ஆனா அந்த கண்ணுக்கு பார்க்க சக்தி இல்லை அப்படின்னா அது வெறும் ஜடப்பொருள் தான் இல்லையா? சோ ஜடப்பொருளான பார்க்க முடியாத கண்ணை விட உயர்ந்தது பார்க்கக்கூடிய கண்ணு. மாதாஜி இப்ப படிச்சாலே ஃபர்ஸ்ட் லைன். மாதாஜி ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் இன்னொரு வாட்டி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மத்தஜி. ஹரே கிருஷ்ணா. செயலற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. புரிஞ்சுதா? செயலற்ற ஜடப்பொருள்ங்கிறது காது இருக்கு, கேட்காது. அப்ப அது ஜடப்பொருள். ஆனா அதே காது கேட்கும் ஆயிடுச்சுன்னா அது ஒரு இந்திரியம் ஆயிடுறது, அது ஒரு சென்ஸ். ஓகேயா? கேட்காத ஜடப்பொருளை விட கேட்கக்கூடிய இந்திரியங்கள் மேன்மையானது. அந்த இந்திரியங்களை விட மனம் உயர்ந்தது. எப்படி? இப்போ யாரோ நம்மளை கூப்பிடுறா, எங்கேயோ போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாக்கு போப்போங்கிறது நம்மளை, ஆகா அந்த ஹோட்டல்ல அவ்வளோ அழகா இருக்கும், நன்னா இருக்கும், இது அப்படி இருக்கும், என்ன உடனே நம்ம காது இது அத்தனையும் கேட்டுதான் மனசுக்குள்ள போய் நீ போப்போன்னு சொல்லும். இப்ப நம்ம மனசு ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா காதால உள்ள போன விஷயத்த நம்ம கேட்காத மாதிரி பார்த்தும் பார்க்காத மாதிரி விட்டுடலாம். அதே இது மனசு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அவன் கூட போவோம், எங்கேயோ போய் பிரசாதம் இல்லாதது போய் சாப்பிட்டு வருவோம், வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டது போய் நம்ம சாப்பிட்டு வருவோம் இல்லையா? இப்ப புரியுறதா? மனம் புலன்களுக்கும் மேலே மனம் உள்ளது, அப்படி இருக்கணும். ஆனா நம்ம ரிவர்ஸா வாழ்றோம். நம்ம கையும் காலும் மனசும் அது பேர் என்ன சொல்றத நம்ம கேட்டுன்னு இருக்கோம். ஆனா மனசு சொல்றதையும் கேட்க கூடாது. மனசுக்கு மேல என்ன இருக்கு? புத்தி. புத்தி மனசை விட எப்படி உயர்ந்தது? புத்திக்கு பகுத்தறிவுங்கிற தன்மை உண்டு, மனசுக்கு அது கிடையாது. மனசு என்னத்தை வேணா சாப்பிடு, மனசு சொல்லும் போ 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 சிகரெட் புடின்னு சொல்லும். புத்தி சொல்லும் வேண்டாம்ப்பா, உன்னை டாக்டர் ஏற்கனவே கேன்சர் ஸ்டேஜ்ல லாஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கன்னு சொல்லியிருக்கான், இன்னும் நீ 2 சிகரெட் பிடிச்சா உயிர் போயிடும், உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்கா, ஸோ பிடிக்காதன்னு புத்தி சொல்லும். ஸோ புத்திக்கு பகுத்தறிவு பண்ணக்கூடிய எது கரெக்டு எது தப்பு, விஸ்டம் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அந்த விஸ்டம் உண்டு யாருக்கு? புத்திக்கு. மனசுக்கு கிடையாது. ஏன்னா மனசு இமோஷன். இமோஷனுக்கு தமிழ்ல எனக்கு தெரியல. மனசு இலகுன்னு சொல்லுவாங்க. என்ன மாதாஜி? உணர்ச்சி. ஓகே. ஏன்னா மனசு அதான் மனசு இலகின தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மனசு இலகிடும். ஆனா புத்தி அப்படி இல்லை, வேணும்னு அதான் இலகும், வேண்டாம் அப்படின்னா திருடமா இருக்கும். சிலப்ப நம்ம சொல்லுவால, நீ எவ்வளவுதான் கூப்பிட்டு நான் வரமாட்டேன், நீ எவ்வளவுதான் இழுத்துன்னு போறதுக்கு ட்ரை பண்ண அப்ப கூட உன்னால முடியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது புத்தி சொல்றது. ஆனா புத்திக்கு மேல ஒண்ணு இருக்கு, ஆத்மான்னு. நம்ம நிறைய வருஷத்துல படிச்சிருக்கோம் தெரியுமா? நான் இப்ப உங்களுக்கு காட்ட போனேன்னா எனக்கு நம்ம மேல மேல போக முடியாது. ஒரு செகண்ட் கொடுங்க, காட்டுறேன். ஹரே கிருஷ்ணா.
பெருசு காட்டு. இது உங்களுக்கு அந்த நம்ம இதெல்லாம் படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கா? என்னது குதிரையோட இதெல்லாம், அந்த 5 சென்சஸ் 3வது சாப்டர்ல. 5 புலன்கள். ஆமா, கடிவாளம், 5 புலன்கள். அது ஞாபகம் இருக்கா? சாப்டர் 3. சரி, ஒரே செகண்ட், நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நீங்க தெரியறதான்னு எனக்கு மட்டும் சொல்லிடுவோம். ஆத்மா உட்கார்ந்துருக்கு, அந்த மனம் வந்து கடிவாளம். கரெக்ட் பிரபு, கரெக்ட் நீங்க சொல்றது. 3வது சாப்டர் எங்கப்பா? இப்பதானே திறந்தேன், வாயேன். சரி, இந்த டவுன்லோட்ல பார்க்கலாம், இருங்க. இதுல ஈஷோபனிஷத் தான் இருக்கு. இப்ப தெரியறதான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. தெரியலையா? ஒண்ணும் வரல மாதாஜி. இது எப்படி? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு வாட்டி பண்றேன். இப்ப வரும். கிருஷ்ணா ப்ளீஸ் எல்லாரும் பார்க்கட்டும். 3வது சாப்டர் ஏன் காட்ட மாட்டேங்கிற? வரமாட்டேங்கிறது. நான் அந்த இதை காட்டணும்னு நினைச்சேன் உங்களுக்கு, அந்த குதிரை படம், 5 சென்சஸ். அதான் மாதாஜி, அந்த கடிவாளத்தை விட்டுட்டு அது மாட்டுக்கு எங்க வேணாலும் போகணும், எல்லா டைரக்ஷன்லயும் போகும். அதனால அது கண்ட்ரோல் பண்ணணும், மனசை கண்ட்ரோல் பண்ணணும், ஆமா மனசை கண்ட்ரோல் பண்ணணும். உங்ககிட்ட இருக்கா மாதாஜி? இல்ல, என்கிட்ட இருக்கு. என் முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு அது ஷேர் ஆக மாட்டேங்கிறது. வேற ஒண்ணும். நான் இப்ப பாத்துட்டா வந்துரும் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம். நம்ம பார்க்கலாம், கிளாஸ் முடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. போச்சா என்னோட ஈஷோபனிஷதம்? போச்சா ஈஷோபனிஷதம்? எங்க போச்சு இப்போ? இப்போ இப்ப தெரியணும். இப்ப தெரியறதா? இல்ல மாதாஜி, தெரியல. இப்ப நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா தெரியும் மாதாஜி. அந்த ஸ்கிரீன் வந்துச்சு உங்களுக்கு. உங்களோட ஃபோல்டர்ஸ்லாம் ஓபன் ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஃபோல்டர் வியூ பண்றதெல்லாம் தெரியுது மாதாஜி. அது எனக்கு தெரியும் ஏன் வர மாட்டேங்கிறதுன்னு எனக்கு தெரியும். ஒன்னு மைக்ரோசாஃப்ட் எட்ஜ்ல போயிருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, நம்ம ஈஸ்வரபனிஷத்துக்கு போயிடலாம். டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு நமக்கு. ஓகே, ஈஸ்வரபனிஷத் இப்ப தெரியுதா மாதாஜி? பிரபுஜி இல்ல மாதாஜி. பண்றீங்களா? நான் அந்த பிக்சர் எடுத்துட்டேன், நான் ஷேர் பண்றேன், நீங்க கையோட முடிச்சிருங்க. எடுத்துட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, ஒரே நிமிஷம். யார் மாதாஜி சொல்றேன்? ஹேண்ட் ரைஸ் பண்றேன். பண்ணிட்டேன். துர்கா மாதாஜியா? ஓகே, ஆமா மாதாஜி, பண்ணிட்டேன் மாதாஜி. உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்க. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் படம் இல்லையா? அதனாலதான் பார்த்தேன், பார்க்கலாமே. மாதாஜி என்னோடதே வந்துருச்சு. இந்த இங்க பாருங்க, இப்ப தெரியுதா எல்லாருக்கும்? இல்ல மாதாஜி, இல்ல தெரியல. நான் இப்பதானே என்னோட போன்ல பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சது. நெட் ப்ராப்ளம், எல்லாருக்குமே நெட் ப்ராப்ளம். தெரியல மாதாஜி, அதை விட்டுருங்க மாதாஜி. பிளாங்கா இருக்கு மாதாஜி, பிளாங்கா இருக்கு. இது என்னோட போன்ல தெரியுது பிரபு. இப்போ இது வந்துட்டு இருக்கு மாதாஜி. இது ஓபன் மாதாஜி, இன்னும் அந்த ஸ்லைட் நீங்க எடுக்கல. ஓகே ஓகே, இங்க பாருங்க. இப்ப என்ன பாக்குறோம்? பாடிலி பிளாட்ஃபார்ம். பாடிலி பிளாட்ஃபார்ம்ங்கிறது இந்த சென்சஸ், நம்ம கை, காலு, காது இதெல்லாம் பார்க்க முடியும், தொட முடியும் இல்லையா? சோ அது வந்து நம்ம சென்சஸ் சொல்றது.
சென்சஸ்ல இருந்து அடுத்தது மென்டல் உடம்புக்கு பிளாட்ஃபார்ம். உள்ள போனோம்னா பிராணன், நம்ம உயிர் இருக்கு இல்லையா, அந்த அப்பான உடான விதான சமான சொல்லுவோம் இல்லையா, அது சென்சுவல் பிளாட்ஃபார்ம். அதுக்கும் மேல இன்னும் உள்புக்கமா போனோம்னாக்க மனோமய கோஷா, இதெல்லாம் கோஷம்னு சொல்லுவோம். முதல்ல அன்னமய கோஷா, பாடிலி பிளாட்ஃபார்ம்ங்கிறது அன்னமய கோஷா, சாப்பிட்றதெல்லாம் நமக்கு தெரியும் உடம்புல. அது அடுத்தது பிராணமய கோஷா, அதுக்கு அடுத்தது மனோமய கோஷா. மனோமய கோஷாங்கிறது தான் இந்த ஞானம். புரிஞ்சுதா? எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுதான் உண்மையான ஞானம் நினைச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அது மனோமயம். அதுக்கு மேல இருக்கிறது விஞ்ஞானமயம். உண்மையான ஞானம்ங்கிறது விஞ்ஞானம், இன்டலெக்சுவல் பிளாட்ஃபார்ம். புரிஞ்சுதா? அதுக்கும் மேல உள்ளுக்குள்ள, மேலன்னா என்ன, உள்ளுக்குள்ளன்னு அர்த்தம். அதுக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிறது ஆத்மா, ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். இதத்தான் நம்ம சன்ஸ்கிருத்ல அன்னமய கோஷா, பிராணமய கோஷா, மனோமய கோஷா, விஞ்ஞானமய கோஷா, ஆனந்தமய கோஷான்னு சொல்லுவோம். ஓகேயா? இப்ப அடுத்ததுக்கு போனோம்னா குதிரைப்படம். இப்ப குதிரைப்படம் தெரியுதா? இந்த குதிரைகள்ல எல்லாம் சென்சஸ் அங்க இழுத்துன்னு போகும், இங்க இழுத்துன்னு போகும். அப்ப என்ன பண்ணணும், மனம்ங்கிற கடிவாளத்தை வச்சு புடிச்சு இழுக்கணும். இப்ப புரியுறதா அந்த மனம் ஏன் சென்சஸை விட உயர்ந்ததுன்னு? சென்சஸ்க்கு அறிவு கிடையாது, இங்க அங்க ஓடும். ஆனா மனசுக்கு அதை விட கொஞ்சம் அறிவு ஜாஸ்தி. சென்சஸை விட மனசை விட அறிவு ஜாஸ்தி புத்தி, இன்டலெக்ட். ஓகே, சோ எப்பெல்லாம் சென்சஸ் இங்க அங்கன்னு மேயறதோ அப்பெல்லாம் மனசை வச்சு நம்ம அந்த சென்சஸை இழுக்க பார்க்கணும். இருக்கும் இல்லையா, நெருப்ப தொட போச்சுன்னா கை, மனசு சொல்லும் இல்லையா, ஏய் தொடாத அது சுடும் அப்படின்னு சொல்லுமா? இழுக்கும் கை, அதை பிடிச்சு இழுக்கும். சாரி, மனசு கையை பிடிச்சு இழுக்கும் தொடாதன்னு. ஆனா அதுக்கும் மேல அந்த புத்திக்கு தெரியும், பரவாயில்ல அது நெருப்பு தான். ஆனா அந்த நெருப்பு யாரு, உன்னோட பெட்டுன்னு வச்சுக்கலாம். குழந்தைன்னு சொன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். உன்னோட பெட்டு மேல நெருப்பு எரிஞ்சுட்டு இருக்கு, போய் அந்த நெருப்பு அப்படின்னு புத்தி சொல்லும். ஓகே, ஆனா இந்த ஆத்மானு உள்ள ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, எதுக்குமே கவலைப்பட மாட்டாரு. என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, ஆசைப்படுறதோட சரி, அவர் ஆசையை உண்டு பண்ணி விட்டுருவார். அப்புறம் இந்த சென்சஸ் ஓடும் இங்கே அங்கே அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு. பகவானே நம்மளை ஓடவும் விட்டுட்டு நம்மளை இழுக்கிறதுக்கும் அவரே மனசே இன்டெலிஜென்ஸை கொடுத்துருக்காரு. புரியுறதா? ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ் போலாமா? ஓகே, ஹரி ஹரி போல். இப்ப நம்ம ஈஷோபநிஷத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இதை ஸ்டாப் பண்ணிட்டு தான் அதை பண்ணணுமா? ஓகே, ஸோ இந்த உண்மையான புத்திங்கிறது புரியறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு, பாக்குறீங்களா? வரல, இப்ப வருதா? இந்த மாதா அந்த ஏன் இப்படி ஆயிட்டு இருக்கு? திருப்பியும் இவ்வளவு நேரம் ஒழுங்கா வந்தது. இன்டர்நெட் ஸ்பீடு கம்மி. இன்டர்நெட் ஸ்பீடு கம்மியா? ஹரிவோல். ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் எல்லா இடத்தையும் இதே பிரச்சனை தான், மற்றது எங்க போனாலும். கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஃபுல்லா எல்லா இடத்துலயும் திறந்து வச்சிருக்கேன், அப்புறம் ஏன் தெரிய மாட்டேங்கிறது என்னோடது? நீங்க so many பேஜ் திறந்து வச்சுக்காதீங்க மாதிரி, வேணாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்ல இப்ப வருது பாருங்க பிரபு, அதே தான் பண்ணிட்டு இருக்கேன், திருப்பி பண்ணிட்டு இருக்கேன். அதே சொல்ற மாதிரி நெட் தான் வந்துடுது மாதாஜி. ஓகே வந்துடுது. ஓகேயா? போலாமா? இப்ப நம்ம பொதுவாகங்கிறதுல இருந்து விஞ்ஞானம்ங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது அத்தனையும். அடுத்தது யாராவது படிங்க. பொதுவாக பகவானிடம் ரீட் பண்றேன் மாதாஜி. படிங்க. பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதையோ எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. இருப்பினும் ஜீவன் தன்னுடைய ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளும் போது அவன் பகவானுக்கு தெய்வீக அன்பு தொண்டாற்றும் பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தினுள் ஏற்றுக்கொள்ளும்
ஏற்றுக்கொள்ளப்படும்படி வேண்டுகிறான். அதிர்ஷ்டவசமாக ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் உள்ள ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். அவர்கள் பகுக்கப்பட்ட அல்லது சிதறடிக்கப்பட்ட புத்தியை கொண்டவர்களாக பகவத்கீதையில் 2.41 குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆன்மீக புத்தி ஒருமுகப்படுத்தப்பட்டது, ஆனால் பௌதீக புத்தி பல கிளைகளை கொண்டது. பகிரங்க சக்தியின் தற்காலிக அழகினால் மயக்கமுற்றவர்கள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லுதல் என்னும் வாழ்வின் உண்மையான இலக்கை மறந்து விடுகின்றனர் என்று ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கூறப்பட்டுள்ளது. ஓகே, ஒரு நிமிஷம். நம்ம இது படிச்சு முடிச்சுட்டோம். நம்ம 9வது வருஷத்துல இருந்தோம். அது தப்பா அங்க வந்துருது. 2ஆம் தடவை ஷேர் பண்ணும்போது ஞாபகம் இருக்கா? நம்ம இப்ப அஜ்ஞானத்தை பத்தி படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? 9வது வருஷம் படிச்சுட்டு இருந்தோம். ஞாபகம் வருதா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, 9 தான் படிச்சோம். சோ இப்போ 9வது வருஷம் இந்த பிணம் இதெல்லாம் படிச்சோம். ஞாபகம் இருக்கா? பிணத்தை பிணத்தை அலங்காரப்படுத்துறது. சோ நம்ம அங்க போயிட்டோம். எஸ், இந்த பேராகிராஃப் படிக்கணும். இப்போ பகவத்கீதையின் படி 2.42 and 7.15 படிக்கல மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கிறேன் பிரபுஜி. பகவத்கீதையின் படி தவறான பௌதீக கல்வியாளர்கள் வேதவாதரத என்றும் மாயையா பஹ்ருத ஞான என்றும் அறியப்படுகின்றனர். அவர்கள் மனிதர்களில் மிக தாழ்ந்தவர்களின் நாத்திக அசுரர்களாகவும் இருக்கலாம். வேதவாதரத எனப்படுவோர் தம்மை வேத சாஸ்திரங்களில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கின்றனர். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக வேதங்களின் நோக்கத்திலிருந்து இவர்கள் முற்றிலும் வழி தவறியுள்ளனர். வேதங்களின் நோக்கம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அறிவதே என்று பகவத்கீதையில் 15.15 கூறப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த வேதவாத ரத மனிதர்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் துளியும் ஆர்வம் செலுத்துவதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைதல் முதலிய கர்ம பலன்களால் கவரப்பட்டுள்ளனர். முதல் ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சேன். ரொம்ப நல்ல பேராகிராஃப் இது பாருங்க. நம்ம ஏற்கனவே 7.15 இப்பதான் பார்த்தோம். இந்த போன பேராகிராஃப்ல வந்தது ஞாபகம் இருக்கா? இங்க இருக்கு பாருங்க 7.15 பகவத்கீதையில் 7.15 என்ன சொன்னேன்னா, மூடர்கள் மாயையா அப்பகிருத்த மாயையில விழுந்து இருக்கிறவான்லாம் சொன்னேன். 2.4 என்ன தெரியுமா? வேதவாதரத்தா, வேதங்கள் நமக்கு தெரியும். வேதங்கள்ல உள்ள எல்லா விஷயங்களும் என்ன தெரியுமா? ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள். அந்த வருஷம் என்னன்னாக்க, யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரபத்யந்தேன்னு, யாமிமாம் யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் அப்படின்னா அந்த ஃப்ளவர்லி லாங்குவேஜ். புஷ்பம்னா என்னது? புஷ்பம்னா பூ இல்லையா? அதான் பூ மாதிரி வார்த்தைகள் பூ மாதிரி இருக்குமா. யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம். சோ வேதங்கள் அப்படி என்ன சொல்றது, திதிக்கிற மாதிரி வார்த்தைகள் இருக்குமா. நீ இது பண்ணினா அந்த பலன் கிடைக்கும், இந்த யாகம் பண்ணினா அந்த பலன் கிடைக்கும், இந்த கோவிலுக்கு போனா நீ அப்படியே கோடீஸ்வரனா எல்லாம் அப்படி இப்படின்லாம் இருக்குமா. நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன், ஹைதராபாத்ல ஒரு கோவில் இருக்கான். யாருக்கு அமெரிக்காவுக்கு விசா வேணும்னா அந்த கோவிலுக்கு போனா விசா கிடைச்சிடுமா. இந்த மாதிரி தான் வேதாவும் சொல்லும். இந்த யாகம் பண்ணு குழந்தை பிறக்கும், அந்த யாகம் பண்ணு உன் குழந்தைக்கு கல்யாணம் நடக்கும். இதெல்லாம் ஆக்சுவலா பார்த்தா துன்பங்கள் தானே. கல்யாணம் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையில பெருசாக்கி அப்பாடான்னு எவ்வளவு துன்பம். அதுக்காக பண்ண வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்காதீங்க, குழந்தை வேண்டாம்னு சொல்ல. வேதங்கள் அது சொல்றது. சீமந்தம் பண்ணுங்க நல்ல குழந்தை பிறக்கும் இப்படி எல்லாம் சொல்றதா. அதுக்குதான் வேதவாதரத்தா பார்த்த. ஓகே, அது ரொம்ப இனிமையான பலன்களை சொல்லுமா. சோ எல்லாரும் என்ன பண்ணுவா, வேதத்தை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்காக வேதத்தை ஃபாலோ பண்ணக்கூடாதா? அப்படி கிடையாது. பண்ணுங்கோ, அந்த யாகங்கள் பண்ணணும். ஆனா அந்த பலன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து பண்ணக்கூடாது. அந்த பலனும் என்னோட பலத்தினாலதான் நான் பண்ணினேன், நானா இருக்கக்குள்ள பண்ணினேன், எனக்கா இருக்கக்குள்ள அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அது இன்னும் மோசம். ஓகேயா? சோ தம்மை வேத சாஸ்திரங்களில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கிறார்கள். இது தப்பு தானே. எதுலையுமே நம்ம அதிமேதாவி ஆக முடியாது. இருப்பினும் துரதர்ஷவசமான வேதங்கள். ஏன் வேதத்தை துரதர்ஷவசமானன்னு சொல்றது?
ஏன்னா வேதங்கள் பகவானை பற்றி பேசவில்லை. பகவானை பற்றி பேசாம பௌதிக உலகத்துல எப்படி நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு வேதங்கள் சொல்றது. நீ பாருங்களேன், நிறைய வேதம் சொல்லும். இந்த தானம் தபம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த நல்ல காரியம் நடக்கும் அப்படின்பா. தானம் தபம் நம்ம எதுக்காக பண்ணணும்? பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்காக பண்ணணும். சம்சித்திர் ஹரிதோஷனம். நம்ம பெரிய தானம் பண்ணிட்டு ஊர் ஃபுல்லா போய் சொல்லிட்டா இருப்பா, அதுக்கு பலனே கிடையாது. அது ரஜோகுண தானம். நம்ம பண்ணக்கூடியது சத்துவகுணத்துல பண்ணணும். வலது கை கொடுக்கறதே இடது கை தெரியக்கூடாதும்பா. அது யாருக்கு கொடுக்கணும்? சரியான சோர்ஸு கொடுக்கணும். ஃபுல்லா 16 சாப்டர்ல பகவத்கீதையில படிச்சோமா, அந்த சாராய கடை திறக்கிறவனுக்கும் கிளப்ஸை திறக்கிறவனுக்கும் ரோட்டரி கிளப்புக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அது எல்லாம் என்ன? ரஜோன் தமோ குணம். ஓகேயா? சோ பகவான் என்ன சொல்றாரு? உண்மையான வேதம் என்ன தெரியுமா? நான் தான். 15.15 வருஷம் தான் எல்லாருக்கும் தெரியுமே. எல்லாரும் அதை பைஹார்ட் பண்ணிருப்பேன் இல்லையா? சர்வசிய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதி போகனம் ச வேதைஷ்ட சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம் சொல்றார் பகவான். நான் எல்லாருடைய இதயத்துல இருக்கேன். நான் தான் ஞானம், ஸ்மிருதி, அப்போகம், மறதி, மூணே நான் தான் கொடுக்குறேன். வேதைஷ்ட சர்வைர் அகம் ஏவ வேத்யோ. நான் தான் வேதங்கள் எல்லாம் படைத்ததும் நான் தான். சோ வேதாந்த கிருத்வேத விதேவ சாகம். சோ வேதத்தை கும்பிடணும்னா என்ன அர்த்தம்? என்னதான் கும்பிடணும் அப்படின்னு அந்த பகவான் சொல்லியிருக்காரு. அப்ப கூட நம்ம அதெல்லாம் விட்டுட்டு தேவ தேவி தேவதா எல்லாரும் வழிபடுறோம். ஓகேயா? போலாமா அடுத்த பேராகிராஃப்க்கு? வேற யாராவது படிக்கிறீங்களா? போலாம் மாதாஜி. படிங்க பிரபு. ஆனால் முழு முதற் கடவுளுக்கும் மறதியில் உள்ள ஆத்மாவிற்கு இடையிலான இழந்த உறவை புதுப்பிக்க செய்வதே வேதங்களின் நோக்கம் என்பதை உணர்வதற்கு பதிலாக இந்த வேதவாத ரத மனிதர்கள் புலன் இன்பத்திற்காக ஸ்வர்க லோகத்தை அடைதல் போன்ற உப விஷயங்களை வேதங்களின் இறுதி நோக்கமாக கருதுகின்றனர். எந்த ஆசை ஆதியிலிருந்து அவர்களுடைய பௌதீக பந்தத்திற்காக காரணமாக உள்ளதோ அதையே அவர்கள் மீண்டும் நாடுகின்றனர். இத்தகைய சிலர் வேத சாஸ்திரங்களுக்கு தவறுதலான விளக்கத்தை வழங்கி மற்றவர்களை தவறுதலாக வழி நடத்தக்கூடிய புராணங்களை கூட அவர்கள் சில நேரங்களில் கண்டிக்கின்றனர். மாபெரும் ஆச்சாரியர்களின் அதிகாரத்தை புறக்கணித்து வேதவாதரத மனிதர்களின் வேதங்களுக்கான தங்களது சொந்த விளக்கங்களை வழங்குகின்றனர். மேலும் ஒரே ஒரு நிமிஷம் பிரபு, இது மட்டும் முடிச்சிடலாம். அப்புறம் இன்னும் என்ன தெரியுமா? இந்த வியாக்கரணங்கள் விளக்கங்கள் எதுவா பாருங்க. அதுல நம்ம இப்பதான் படிச்சோம் பிரபுபாதர் அப்படியே இதுவரை அசிஸ்டிஸ்னு. ஆனா நிறைய விளக்கங்களை தனக்கு ஏத்த மாதிரி தனக்கு தோணின மாதிரி பகவான் சென்டர்ல வைக்காம எத்தனை பேர் எவ்வளவு எதிரா பகவத்கீதையே எடுத்துக்கோங்க. ஆயிரக்கணக்கான எடிஷன்ஸ் இருக்கு. யார் யாரெல்லாமோ எழுதுவா. சோ நம்ம அதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுட்டு அதுக்கேத்த மாதிரி போறதுக்கு பேர் என்ன? பாமரன். பாமரன் தான் இது பண்ணுவான். பாமரன்னா என்ன? அதிக புத்தி இருக்குன்னு நினைச்சுட்டு படிச்சுட்டு வேலை பண்ற மாதிரிங்கோ சரியா பண்ண மாட்டான். அவன் அந்த நேரத்தை வீணடிக்கிறது தான் இது. ஓகேயா? கண்டினியூ பண்ணுங்க பிரபு. மேலும் அவர்கள் தங்களுக்கு ஒரு மனசாட்சியற்ற மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலை சிறந்த அறிவனாக பிரகடனப்படுத்துகின்றனர். அதற்கு வேதவாதரத மனிதர்கள் இந்த மந்திரத்தில் வித்யாயாம ரதா என்னும் பொருத்தமான சமஸ்கிருத சொற்களின் மூலமாக கண்டிக்கப்படுகின்றனர். வேதங்களை எல்லா அறிவித்திற்கும் வித்யா அதிமூலமாக இருப்பதால் வித்யாயாம் என்னும் சொல் வேத கல்வியை குறிப்பிடுகிறது. ரதா என்றால் ஈடுபட்டிருவர்கள் என்று பொருள். எனவே வித்யாயாம் ரத என்றால் வேத கல்வியில் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத உண்மையான வேத நோக்கத்தை அறியாமல் இருக்கக்கூடிய வேதங்களின் பெயரளவிலான மாணவர்கள் இங்கே கணிக்கப்படுகின்றனர். அத்தகைய வேதவாதர்கள் வேதங்களின் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு தங்களுடைய சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு பொருள் தேடுகின்றனர். வேத சாஸ்திரங்கள் முறையான சீட பரம்பரையின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ளத்தக்க அச்சாதாரணமான நூல்களின் தொகுப்பு என்பதை அவர்கள் அறிவதில்லை.
வேதங்களின் ஓகே. தெய்வீக ஹரே கிருஷ்ணா. ஹரே சார் கிருஷ்ண நமக்கு மாதாஜி. தெரியும் வேதங்கள்ல ஒரு சந்தியாவந்தனத்துக்கு வேதத்துல எவ்வளோ விளக்கங்கள் எழுதியிருக்கு தெரியுமா? ஆனா பகவான் என்ன சொல்றார், நீ அப்படி சந்தியாவந்தனம் பண்ணாத அப்படின்னு அவர் டைரக்டா சொல்லல. அந்த நேரத்தை நீ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லு. அதுதான் யார் சொல்றா? நம்ம சைத்தன்ய மகாபிரபு கலியுக மந்த்ரா. இப்போ அந்த காலத்துல சந்தியாவந்தனம் 3 வேளை பண்ணிட்டு இருந்தவாழ்லாமும் இப்ப எத்தனை பேர் பண்றான்னு சொல்லுங்க பார்க்கலாம். இட்ஸ் பெஸ்ட். அதுக்கு மேல உட்காந்து நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கலியுக தர்மா பண்ணலாம். அதேதான் வேதத்துல திருப்பி திருப்பி உள்ள நம்ம போனாலும் வேதத்துல உள்ளதை செய்யலாம், செய்யாதேங்கன்னு யாரும் சொல்லல. ஆனா அதனுடைய முழுமுதல் நோக்கம் என்ன இருக்கணும்? பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துவதற்காக இருக்கணும். நான் ஒரு வருஷம் சொல்றேன் பாருங்க, அப்படியே கேளுங்க அத. இல்ல நான் உங்களுக்கு காட்டுட்டுமா? பட் இங்கிலீஷ்ல மீனிங் இருக்கும், பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. திருப்பி அதை ஷேர் பண்றது கஷ்டமாயிடாமா? கேளுங்க, நான் சொல்றேன். அத்த பும்பீர் த்விஜஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகசக. அத்த பும்பீர் த்விஜஸ்ரேஷ்டா, பெரிய சிரேஷ்ட மனுஷர்கள். வர்ணாசிரம விபாகசக ஸ்வநிஷ்டிதஸ்ய தர்மஸ்ய, அப்படி தர்மம் பண்ணுவா. ஸ்வநிஷ்டிதஸ்ய, அவ எந்த வர்ணாசிரமத்துல இருக்காளோ அந்த வர்ணாசிரமத்துல குறிப்பிட்டு இருக்கிறபடி, வர்ணாசிரமத்தை பத்தி எதுல எழுதியிருக்கு? வேதத்துல எழுதியிருக்கு. அதுல குறிப்பிட்டு இருக்கிறபடி எல்லா விஷயங்களும் அவ பண்றா. ஆனா இதுல என்ன சொல்லியிருக்கு? ஸ்வநிஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். நீங்க எந்த வர்ணத்துல இருந்தாலும் சரி, எந்த ஆசிரமத்துல இருந்தாலும் சரி, வேதால என்ன சொல்லி இருந்தாலும் சரி, செய்யுங்கோ, வேண்டாங்கல்ல. ஆனா முழுமுதல் நோக்கு என்னவா இருக்கணும்? சம்சித்திர் ஹரிதோஷனம். அதை விட்டுட்டு பகவானையே நடுவுல வைக்க, யாகம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. பகவானை ஒரு நிமிஷம் கூட நம்ம ஞாபகப்படுத்தல. அவ வந்தாளா, இவ வந்தாளா, இந்த சாமான் வந்துருத்தா, அந்த சாமான் வந்துருத்தான்னு பார்த்துட்டு யாகம் முடிஞ்சு போயிடுத்து. என்ன பிரயோஜனம் அதுக்கு? விஷ்ணுவை நினைக்கவே இல்லை நம்ம. அதத்தான் சொல்றான். சோ வேதத்தை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணினாலும் பரவாயில்ல, ஒண்ணும் இல்லை. ஆனா பகவானை ஞாபகம் வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேயா? புரிஞ்சுதா? வேற யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிங்க. படிக்கலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதங்களின் படிக்காதவன் யாருக்காவது படிக்கணுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, துர்கா நான் படிக்கிறேன். துர்கா மாதாஜி, நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்களா ஒரு வாட்டி, இல்லையா? இன்னைக்கு நான் படிக்கல மாதாஜி. இல்ல, மத்தவங்க படிக்கட்டும். யாரும் படிக்கலனதப்ப நான் படிக்கிறேன். ஓகே, 2 பேருமே படிங்க. விசாலாட்சி மாதாஜியும் விசாலாட்சி மாதாஜி, துர்கா மாதாஜி 2 பேரும் படி. 2 பேராகிராஃப் படிக்கலாம். வேதங்களின் தெய்வீக செய்தியை புரிந்து கொள்வதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டியது அவசியம். முண்டக உபனிஷத்து இவ்வாறே வழிகாட்டுகிறது. இதற்கு வேத வாதரத மந்திரர்கள் கூட தங்களது சொந்த ஆச்சாரியர்களை பெற்றுள்ளனர். ஆனால் அவர்கள் முறையாக சீட பரம்பரையில் வருவதில்லை. இவ்வாறாக அவர்கள் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான விளக்கம் கொடுத்து அறியாமையின் இருண்ட பிரதேசத்திற்கு முன்னேறுகின்றனர். அவர்கள் துளியும் வேத அறிவற்ற மனிதர்களை காட்டிலும் ஆழ்ந்த அறியாமையினுள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. சொல்லிருக்க யாரு வேணா, இப்போ யாரோ விளக்க உரை எழுதின அதெல்லாம் படிச்சுட்டு நான் வேதம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஈக்குவல் என்ன சொல்லியிருக்கா? திருப்பி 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 இருளுக்குள்ள இன்னும் அப்படியே ஆழமா முன்னேறின்னு இருக்கோம் நம்ம. யாருக்கு சொன்னது படிக்கணும்? பகவான். இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்ம என்ன எடுத்துக்கலாம்? இப்ப இமயமலை எடுத்துக்கலாம். இமயமலையை நமக்கு விவரிக்க சொல்லணும் யாருக்கிட்டயோ. போனவா கிட்ட விவரம் கேட்கறது நன்னா இருக்குமா? இல்லைன்னா போகாமலே பிக்சரை பார்த்து நமக்கு விளக்கம் கொடுப்பா. அது அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு. எது தத்ரூபமா இருக்கும்? யாரு போயிட்டு விளக்கி சொல்றாளோ அவதான், இல்லையா? சோ நம்ம ஆச்சாரியர்கள் யாரு? பகவானோட உலகத்துல உள்ளவா, நித்திய சித்தர்கள். சிலப்ப பகவான் தானே வரத்துக்கு பதிலா ஆச்சாரியரை அனுப்பி நீங்க போய் இவளுக்கு நல்ல வழியை காட்டுங்கன்னு அனுப்புவார். அவளுக்கு பகவானோட உலகம் எப்படி இருக்குன்னு தெரியும். சோ அவ பகவானை பத்தி சொல்றத நம்ம கேட்டா நமக்கு நல்லா புரியும். அதை விட்டுட்டு
பகவான் கிட்டே கிடையாது. சும்மா இங்கேயே இருந்துட்டு நான் இவ்வளவு ஞானம் வந்துருது, எனக்கு சித்திகளுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு சித்திகள் வந்துடும். அவ சொல்லுவா, பாருங்க இப்ப என் கையில இருந்து தங்கம் தரேன் உங்களுக்குன்னு தருவா. நம்ம முட்டாள் மனுஷர்கள் நம்ம போய் ஓ அவ தங்கம் கொடுக்குறா அவதான் கடவுள்னு நிற்போம். உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் நடக்கிறது தானே போட்டிருக்காங்க இங்க. அதுதான் அந்த சித்திகள் எல்லாம் எங்கேருந்து வருது? வேதத்தை படிச்சு படிச்சுதான் வருது. அதுக்காக தான் சொல்லியிருக்கா இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதெல்லாம் இருண்ட பிரதேசத்திற்கு முன்னேறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இன்னொரு வேற யாரு இப்ப யார் படிச்ச? வேத விஷாலட்சுமி மாதாஜியா துர்கா மாதாஜியா? படிங்க 2 பேர்ல ஒருத்தர். படிக்கவா மாதாஜி? படிங்க. தம்மை தாமே கடவுளாக கருதுவோர் மாயையா பக்ருத்த ஞான பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் தங்களையே கடவுளாக கருதுவது மட்டுமின்றி வேறு எந்த கடவுளையும் வழிபட தேவையில்லை என்றும் நினைக்கின்றனர். ஒரு சாதாரண மனிதன் பணக்காரனாக இருக்க நேரிட்டால் அவர்கள் அவனை வணங்குவதற்கு ஒப்புக்கொள்வர். ஆனால் ஒருபோதும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை வழிபட மாட்டார்கள். தங்களது சொந்த முட்டாள்தனத்தை அங்கீகரிக்க இயலாத அத்தகு மனிதர்கள் கடவுள் எவ்வாறு தமது சொந்த மாய சக்தியினால் பந்தப்படுத்தப்பட முடியும் என்பதை ஒருபோதும் சிந்திப்பதில்லை. கடவுள் என்றோ ஒரு நாள் மாயையினால் பந்தப்படுத்தப்பட்டார் எனில் மாயை கடவுளை காட்டிலும் சக்தியுடையதாக இருந்தாக வேண்டும். கடவுள் சர்வசக்தி கொண்டவர் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆயினும் அவர் சர்வசக்தி கொண்டவராக இருந்தால் மாயையினால் அவர் வெல்லப்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. தம்மை தாமே கடவுளாக கருதும் அவர்களால் இத்தகு வினாக்களுக்கு தெளிவான முறையில் விடையளிக்க இயலாது. அவர்கள் வெறுமனே தாம் கடவுளாகி விட்டதாக நினைத்து கொண்டு திருப்தி அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்பா அடி முடிச்சிட்டோம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு நாள்ல ஒரு வர்ஸ். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. ஹிரண்யகசிபு நான் தான் கடவுள்னா எல்லாரும் ஓம் ஹிரண்யகசிபுவே நமக அப்படின்னா சொன்னான். நான் கடவுளையே கொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பிரம்மா கிட்ட இருந்து அவ்வளவு வரம் வாங்கிட்டான். அதே மாதிரிதான் ராவணனும். எங்க மாடிப்படி ஏறி அது என்ன சொர்க்கத்துக்கு மாடிப்படி கட்ட போறேன் அப்படின்னா இதெல்லாம் முடியுமே? இது மாயை தானே. அது இத அவளால வெல்ல முடியுமா? இத கண்டிப்பா முடியாது பகவானோட முன்னாடி. நான் கேள்விப்பட்டிருக்கேன், கென்னடிக்கு ஒரு கோவில் இருக்கான் எங்கேயோ. சோ இவெல்லாம் கடவுள்னு சொன்னத முட்டாள்தனத்தை அங்கீகரிக்க இயலாத அத்தகு மனிதர்கள் கடவுள் எவ்வாறு தமது சொந்த மாய சக்தியினால் பயன்படுத்த முடியும் என்பதை ஒருபோதும் சிந்திக்கவில்லை. கடவுள் வேணும்னு நினைச்சாருன்னா ஒரு செகண்ட்ல அவளை அழிச்சிடலாம். ஏன் நம்ம அதேதான் 7th verseல திருப்பி தைவீகேஷா குணமயி மம மாயா துரத்தியா. பகவான் என்ன சொல்றார்? மாயா மம மாயா, என்னோட மாயா. ஏன்னா அது பகவானோட புறசக்தி இல்லையா? பகவானோட புறசக்தியை யாராலையாவது வெல்ல முடியுமா? இவெல்லாம் ஆனா முட்டாள்தனமா நினைச்சுட்டு இருக்கா. நானா இருக்கக்குள்ள அதை வென்று காட்டுறேன், நான் தான் கடவுள்லாம் கிடையாது சொல்லிட்டு இருக்கா. சோ இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வர்ஸ். அது என்ன சொல்லணும்னாக்கா, நம்ம தத்வித்தி பிரணி பார்த்தேன்னு பகவான் கிட்ட இருந்து பகவானை பற்றி புரிந்து தெரிந்து அவருக்கு தொண்டு பண்ணக்கூடியவர்கள் கீழே யார் இறங்கி பகவான் அனுப்புறாரோ அந்த பரம்பரை மூலமாக தான் டிரான்சென்டென்டல் நாலேஜ் நம்ம பெறணுமே ஒழிய, அப்படி இல்லாமல் யார் வேணாலும் நான் கடவுள்னு சொல்லின்னு வந்தானாக்க நம்ம அவகிட்ட அந்த நாலேஜ் நமக்கு வேண்டாம்னு சொல்லிடணும். எனக்கு இது வேண்டாம், அந்த நாலேஜ்னால எனக்கு என்ன போறது? வேண்டாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வாஞ்சகல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபயச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். பிரபுபாத கி जय. उपनिषद की जय. आचार्य नामाचार्य हरिदास ठाकुर की जय. चैतन्य महाप्रभु की जय. ऑल ग्लोरीज